ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அத்தியாயம் 9. நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் ராஜவித்யா ராஜகுக்ய யோகம், மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றத நமக்கு பார்க்க போறோம். எப்பயுமே பொக்கிஷமான விஷயங்கள் அப்படின்னும் போது நம்ம நடுவுல வைப்போம் இல்லைங்களா, பத்திரமா பாதுகாத்து வைப்போம். ஒரு ஒரு வைர மோதிரம் இருக்கு அப்படின்னா அது ஒரு பாக்ஸ்ல எந்த சேதாரமும் வராம நல்லா அதை கவர் பண்ணி வைப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரிதான் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா பக்தி யோகம்ன்றதுதான் பொக்கிஷம். அதுலயும் அந்த பக்தி யோகத்துல 9வது அத்தியாயம் 10வது அத்தியாயம் ரொம்பவே என்ன சொல்றது, ரகசியமான அறிவு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம் சரிங்களா. அதனாலதான் அது மொத்தம் 18 சாப்டர்ல 9ம் 10ம் நடுவுல இருக்கும். அது ரொம்பவே ரகசியமானது, பொக்கிஷமான விஷயம். அதுக்கப்புறம் பக்தி யோகம் உயர்ந்தது. எல்லாம் இப்ப கர்மயோகம் பண்ணாலும் பக்தியை தான் நம்ம அடைய போறோம், ஞான யோகம் பண்ணாலும் அதன் மூலியமா நம்ம பக்தி அடைய போறோம். அப்போ ரெண்டுத்துக்கும் நடுவுல பக்தி யோகத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஏன்னா அது ரொம்பவே பொக்கிஷமான ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு தாத்பரியத்துல சரிங்களா. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜவித்யா ராஜகுக்ய யோகம். அதை நம்ம பார்க்க போறோம். மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றது இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. பொதுவா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பொதுவா எல்லாரும் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறதுன்றது சோசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சமூக அறிவியல் அறிவு சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மும்முரமா இருப்பாங்க, தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்றது. அதற்கு அப்புறம் அதற்கு மேல அடிப்படையில இதுதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற விருப்பப்படுற ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அது அவ்வளவு உயர்ந்தது கிடையாது. நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஆயுர்வேதம் சரிங்களா. ஆயுர்வேதம் அதை விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நாலேஜ் அப்படின்றது. எதனால அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் சரீரம் இருக்கு, இந்த கிராஸ் பாடி பஞ்சபூதங்கள்னால ஆனது. அதற்கு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு இல்லைங்களா. 4 பிரச்சனையில அதுவும் ஒரு பிரச்சனை நம்ம மனிதர்களுக்கு, லிவிங் என்டிட்டி எல்லாத்துக்குமே. அதற்காக நம்மளுக்கு என்ன தேவைப்படும், எதுவும் உடம்புக்கு வந்ததுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு நமக்கு மருத்துவம் தெரியணும் இல்லைங்களா. அதனால சோசியல் சார்ந்த அறிவுகளை தாண்டி மிகவும் உயர்ந்தது ஆயுர்வேதிக் சம்பந்தப்பட்ட நாலேஜ். அதற்கப்புறம் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் கணக்கு, திதி கணக்கு, என்னைக்கு ஜென்மாஷ்டமி வருது, என்னைக்கு தீபாவளி வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கணக்கு பண்றாங்க இல்லைங்களா. அமாவாசை என்னைக்கு, திதி என்னைக்கு கொடுக்கணும், அதெல்லாம் கால்குலேட் பண்றாங்களா. அது இன்னமுமே உயர்ந்த ஒரு நாலேஜ், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்பதான் நம்ம சரிவர நம்ம ரிச்சுவல்ஸ் நம்மளால ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா. அப்ப அது இன்னும் அதிகமான முக்கியத்துவம் பெற்ற அறிவு சரிங்களா. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரிங்களா. அது இன்னுமே உயர்ந்த ஒரு நாலேஜ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு மேல ஒரு உன்னதமான அறிவு இருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம்னா அதுதான் பகவத்கீதை சரிங்களா. பகவத்கீதை பாகவதம். பகவத்கீதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே இந்த வாழ்க்கையில நம்ம என்ன மாதிரி கர்மங்கள் செய்யணும். ஏன்னா இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. பகவத்கீதை படிக்கும்போதுதான் விகர்மான்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் கர்மான்னு இருக்கு, அக்கர்மான்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா. இல்லைன்னா பொதுவா நம்ம என்ன சொல்வோம், இது செஞ்சா பாபம், இது செஞ்சா புண்ணியம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இருந்தோம். ஆனா பாபம் புண்ணியம் இது ரெண்டுமே நம்மள பாதிக்க கூடாது. ஏன்னா பகவானுக்கு சேவை செய்யறதுதான் இருக்கலே உயர்ந்தது அப்படின்றத பகவத்கீதை மூலியமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த ஜட வாழ்க்கையில நம்மளுக்கு விடுதலை கிடைக்கிறதுன்றது அக்கர்மா மூலியமா தான், பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதன் மூலியமா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா எல்லாருமே கேட்கறது முக்தி, எனக்கு முக்தி வேணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவோம் இல்லைங்களா. அப்ப அதை நம்மளுக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்க, பகவத்கீதை சொல்லி கொடுக்குது. பகவான் பகவத்கீதை மூலமா நமக்கு அந்த அறிவுரைகளை கொடுக்குறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா ஞான யோகம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது. இந்த முக்குணங்கள்ல நம்ம சிக்குண்டு இருக்கிறதுனாலதான் இந்த ஜட உலகத்துல இருக்கும். இந்த மாதிரி தாத்பரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கும் போது பிரச்சனை என்னன்றது நம்மளுக்கு தெரிய வரும். அப்ப அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம ஞான யோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை நம்ம அடைய முடியும். அப்போ ஒரு ஆத்மாவுக்கு தேவையான நாலேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மிகவும் உயர்ந்ததான இந்த பகவத்கீதை, பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ராஜவித்யா ராஜகுக்ய யோகம், மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றத இன்னைக்கான தலைப்பு. நம்ம ஸ்லைட்ஸோட நம்ம மிச்சம் உள்ளதையும் கவனிக்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம்
स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथा विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सागण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्ण करुण सिंधु दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय नमः। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 8 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனரின் 8 கேள்விகள், அது நம்ம என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? பிரம்மன் யாரு, கர்மான என்ன, அதிபூதா, அதி தெய்வா, அதி யக்ஞா, அதி ஆத்மா, அதுக்கப்புறம் வந்து அதி யக்ஞா எங்க இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் மரணத்தின் நேரத்தில் பகவானை நினைவில் கொள்வது எப்படி, அதுதான் நம்ம நேற்றுக்கு தலைப்பா பார்த்தோம். அதுல பக்தி வாழ்நாள் முழுதும் பக்தி அப்படின்றத நம்ம செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளால கண்டிப்பா பகவானை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு என்ற ஸ்லோகத்தின் மூலமாக யோகமிக்ஷா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது 8.9 to 8.13 வரைக்கும் ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், தூய பக்தி மட்டுமே நம்மளுக்கு பகவானை நினைவில் கொண்டு வரும். சரிங்களா? அப்ப 8.14 to 8.16 துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகத்தில் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். பொருள் உலகம் மேல் உலகத்திலிருந்து கீழ் உலகம் வரைக்கும் கலவரம் நிறைந்த பூமி அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நித்தியம் இல்லாததுன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் பிறப்பு இறப்பு அப்படின்றது இந்த எல்லா உலகத்திலும் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும்? இந்த 4 கஷ்டங்கள் 7 கஷ்டங்கள் இல்லாம இருக்கும், கால அளவுகள் இல்லாம இருக்கும், எப்பயுமே பிரகாசமா இருக்கும், பகவானோட அரவணைப்புல இருப்போம், பகவானுக்கு நித்தியப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்றதுதான் நம்ம பார்க்கிறோம். 8.17 8.22 வரைக்கும் பராஸ் தஸ்மத்து பாவோ நியோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை 8.23 8.28 வரைக்கும் அத்தியதிதத் சர்வமிதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பக்தி சேவை மட்டுமே பகவானை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இன்னைக்கு அத்தியாயம் 9வது அத்தியாயம், அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9.1 to 9.10 வரைக்கும் ராஜவித்யா ராஜகுக்யம். ராஜவித்யான்றது வித்தைகளிலே உயர்ந்தது, குக்யம் அப்படின்போது ரொம்பவுமே மிகவும் ரகசியமான அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்ன அப்படின்றத 9.11 to 9.25 வரைக்கும் சதத்தம் கீர்த்த என் தோமாம், நித்தியபடி பகவானை பத்தி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது, பகவானை பத்தி நம்ம பேசுறது, அதாவது பகவானை பத்தின நினைவோடு இருக்கிறது. சரிங்களா? சத்தம் கீர்த்த என் தோமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். பிரத்யேக பக்தியின் இனிமை, பக்தின்றது ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே என்னன்னா, நம்ம மேல யாராவது அன்பை காட்டினா ரொம்ப பிடிக்கும், நம்ம யார் மேலேயாவது அன்பை காட்ட
விருப்பப்படுவோம் இல்லைங்களா? நிறைய இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். இவங்க மேல அன்பை காட்டி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். அது மாதிரி நம்ம மேல யாராவது அன்பை நித்தியமா காட்ட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம். அன்புக்கு தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ அந்த அன்பே தான் பக்தி அப்படின்றது. பிரத்யேக பக்தி இனிமை. அப்போ பகவான் மேல நம்ம அந்த அன்கண்டிஷனல் லவ் நம்ம கொடுக்கிறோம். அதனால பகவானும் நம்ம கிட்ட எப்படி இருக்காங்க, பக்தர்கள் கிட்ட மிகவும் அந்யோன்யமா இருப்பாங்க. சரிங்களா? அதுவும் நித்தியமா இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்ல, அனைத்து ஜென்மத்திலும் நம்ம கூட வரவங்க பகவான் மட்டுமே. அப்ப அப்படிப்பட்ட இனிமையான பக்தி, கிருஷ்ண பக்தின்றது அன்பின் பரிமாற்றம். அத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப பிரத்யேக பக்தின்றது இனிமையான ஒரு விஷயம். கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அப்போ அது 9.26 to 9.34 வரைக்கும் மன்மனா பவ மத் பக்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுப்போம். மத்தஜி 9.1. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ नवमोऽध्याय राजविद्या राजगुह्य योग। श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षशेषुभात्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ, மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு சில நேச்சர் இருக்கணும். சரிங்களா? பகவான் இங்க என்ன சொல்றாங்க, பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பகவானுக்கு பிடிக்காத குணம்ன்றது பொறாமை. அது 3-4 இடத்துல பகவான் வந்து குறிப்பிட்டு இருப்பாங்க. எனக்கு யாரிடமும் பொறாமை இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அர்ஜுனரையும் வந்து பொறாமை இல்லாதவங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் நான் உனக்கு இந்த ராஜவித்யா ராஜகுக்கியத்தை கொடுக்குறேன் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் பொறாமை இருக்கோ அவங்களுக்கு இந்த பகவத்கீதை ஞானத்தை கொடுக்க கூடாது அப்படின்றதையும் பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்ப பொறாமை அப்படின்ற ஒரு குணம் வந்து கண்டிப்பா பக்தியில ஈடுபடுறவங்களுக்கு இருக்கவே கூடாது அப்படின்றத நம்ம இங்கிருந்து தெரிஞ்சுக்கிறோம். நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ, எந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுனால இந்த ஜட உலகத்தில் உள்ள துன்பங்கள், ஏன்னா துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நிரந்தரமற்றது, துன்பம் நிறைஞ்ச இந்த ஜட உலகம் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப அதுல இருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ராஜவித்யா ராஜகுக்கியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 9.2. राजविद्या राजगुह्यं पवित्रमिदमुत्तमं प्रत्यक्षावगमं धर्म्यं सुसुखं कर्तुमव्ययम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும். சரிங்களா? கல்வி நம்ம எந்த ஒரு நாலேஜ் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம்ங்களா? பிறந்ததுல இருந்து மொழியில இருந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே வரோம் நம்ம நிறைய விஷயங்கள். அப்போ கல்வியில் சிறந்தது அப்படின்றது பகவத்கீதை ஞானம். சரிங்களா? அரசன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது. நம்ம நிறைய ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அதுல மிகவும் ரகசியமான ஒரு விஷயம்ன்றது பகவத்கீதை தான். மிக தூய்மையானதும் ஆகும். இது வந்து ரொம்பவே தூய்மையானது. நம்மளையும் வந்து என்ன பண்ணும், தூய்மைப்படுத்தும். நம்ம நிறைய தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு சரி என்ன தவறு என்னன்றது தெரியாமல் இருக்கும். அதனால நம்ம நிறைய தவறுகளை செஞ்சிருப்போம். ஆனா இந்த இந்த நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளையும் அது தூய்மைப்படுத்தும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால். சரிங்களா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால தன்னுணர்வு ஆத்மா அப்படின்றதுதான் நம்மளோட அடையாளம். அப்ப தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக கொடுக்கும். இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும். இந்த நாலேஜ் தெரிஞ்சுக்கிறது நமக்கு அழிவற்ற இன்பத்தை நமக்கு கொடுக்கும். பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த நாலேஜும் அழிவற்றது, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பேரின்பம் அதுவும் வந்து அழிவற்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பிளிஸ்ஃபுல்னஸ் கொடுக்கும் நமக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.3. அஸ்ரத்தத்தானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது.
யாருக்கெல்லாம் இந்த பகவத்கீதையில பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்பிக்கை இல்லையோ அவங்களால என்ன பண்ண முடியாது, பகவானை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். அப்ப யாரு பகவத்கீதையில குறிப்பிட்ட விஷயத்த ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு என்ன கிடைக்காது, இந்த ஜட உலகத்திலிருந்து முக்தி கிடைக்காது. திரும்ப திரும்ப என்ன பண்ணுவாங்க, பிறப்பு இறப்பு அப்படின்ற அந்த சுழற்சிக்குள்ளாரையே அவங்க இருப்பாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி, பாகவதம் 7.5.23 24. प्रहलाद उवाच श्रवणं कीर्तनं विष्णो स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्य आत्मनिवेदनम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிவோஷனல் சர்வீஸ், பக்தி சேவை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறது பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பக்தி தொண்டில் நம்மள ஈடுபடுத்திக்கணும்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா என்ன மாதிரி பக்தி பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அததான் பிரகலாத் மகாராஜ் நமக்கு கொடுத்திருக்காங்க. சாஸ்திரத்தின் முறைப்படி இந்த 9 விஷயங்களும் பக்தி சேவைகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். யார் ஒருத்தவங்க இதுல ஒரு பக்தி சேவையை திறன்பட செஞ்சாலும் பகவானை அடைய முடியும். இல்லைன்னா இந்த பக்தி சேவையில 9ஐயும் செய்தாலும் பகவானை கண்டிப்பா அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஏதாவது அடைய முடியல அப்படின்னா பிரகலாத் மகாராஜ் கிட்ட கம்ப்ளைண்டே பண்ணலாமா, நான் இந்த மாதிரி பக்தி சேவையில் ஈடுபட்டேன், எனக்கு பகவான் முக்தி கொடுக்கல அப்படின்னு. அந்த அளவுக்கு ஆதாரத்தோட, அதாவது ஒரு ஸ்திரத்தோட இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம். இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். ஞானம், ராஜவித்யா, ராஜகுக்கியம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த பக்தி தொண்டு செய்யறதுனால அவங்க முழுமையான ஞானத்தோட இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம் கேட்கிறது, கீர்த்தனம் நம்ம பாடுறது, இல்லைன்னா பகவானை பத்தி பேசுறது, ஸ்மரணம் பகவானை நினைவில் கொள்றது, பாத சேவனம் பகவானுக்கு பாத சேவனம் பண்றது, சரிங்களா? பாத பூஜைகள் அதெல்லாம். அர்ச்சனம், வர்ஷிப் பண்ண, டேட்டி வர்ஷிப் நம்ம இதை எடுத்துக்கலாம். வந்தனம் அப்படின்றது பிரேயர்ஸ், சரிங்களா? பகவானுக்கு நிறைய பிரேயர்ஸ் நம்ம சொல்றது. தாசியம், அது இது சர்வீஸ் பண்றது, அதாவது ஹனுமன்ஜி பண்ண மாதிரி பகவானுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்யறது. சாக்கியம், நட்பின் சம்பந்தத்தோட பகவானோட இருக்கிறது. ஆத்ம நிவேதனம் அப்படின்றது முழுமையா நம்மள பகவான் கிட்ட சரணாகதி பண்றது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பக்தி சேவைன்றது இந்த 9 வகையில நம்ம பண்ணலாம். அப்போ நமக்கு ரொம்பவே என்ன சொல்றது, ஒரே ஒரு விஷயம் மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம்ன்றது கேட்டல். கேட்கறது தான் மிகவும் என்ன சொல்றது, சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். 7வது அத்தியாயம் தொடக்கத்தின் போது தச்ருணு அப்படின்ற வார்த்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? கேட்கறதுனால நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும், நம்மளோட இது சந்தேகங்கள் போகும், நம்ம கிட்ட உள்ள பாபங்கள் தொலையும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பகவான் மீது நம்பிக்கை ஏற்படும், பகவான் மீது நம்மளுக்கு சம்பந்தம் ஏற்படும், நம்ம பகவானையே அடைய முடியும், சரிங்களா? எவ்வளவு உன்னதமானது கேட்கும் ஆற்றல் அப்படின்னும் போது பகவானை பத்தி நிறைய கேட்கணும். அதுக்கு எக்ஸாம்பிளா பார்த்தோம்னா பரீட்சித் மகாராஜ், சரிங்களா? அவங்களுக்கு 7 நாள்ல மரணம் அப்படின்றத அவங்க ஒரு கர்ஸ் மூலியமா அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப அவங்க என்ன பண்ணல, அவங்க வருத்தப்படல. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சரி இந்த வாழ்க்கையில நான் அடைய வேண்டிய விஷயம் என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத பத்தி யோசிச்சு அவங்க சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க, சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, சுகதேவ் கோஸ்வாமி பாகவதத்தை உபதேசம் பண்றாங்க. 7 நாள் ஒரு மிகப்பெரிய ராஜா, அவங்க சிறந்த ராஜா, அர்ஜுனரோட பேரன் இருந்தும் பசி இல்ல, தாகம் இல்ல, தூக்கம் இல்ல, சரிங்களா? முழுக்க முழுக்க பாகவதத்தை தன்னை மறந்து என்ன பண்றாங்க, அவங்க அதுலயே ஊடுருவி கேட்கிறாங்க. அந்த மாதிரி கேட்டதுனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது, முக்தி கிடைச்சது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்ப கேட்கறதுன்றது வெறும் மேலோட்டமான கேட்கறது அப்படின்றது கிடையாது, ஆழ்ந்து கேட்கறது, அதுலயே லயிச்சு கேட்கறது, பகவானை பத்தி லயிப்போட நம்ம கேட்கறது அப்படின்றதுதான். அப்ப ஸ்ரவணம் அது ரொம்பவே ஈஸியானதும் கூட, அதே சமயத்துல நம்மள நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதுக்கப்புறம் கீர்த்தனமும் என்னன்னா பகவானை பத்தி பேசுறது, பகவானை பத்தி பாடல்கள் பாடுறது அப்படின்றது. அதாவது பேசும் திறன் நமக்கு இருக்கு இல்லைங்களா, அதை பகவானுக்காக பயன்படுத்துறது. அதுல சுகதேவ் கோஸ்வாமி நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க, பாகவதத்தை நரேட் பண்றாங்க இல்லைங்களா பரீட்சித் மகாராஜருக்கு. அப்ப அது கீர்த்தனத்துல அடங்கும். அப்புறம் ஸ்மரணம், அது
இவங்க பிரகலாத் மகாராஜா நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா கயாதுவ என்ன பண்ணிடுறாங்க, அதாவது ஹிரண்யகசிபு அவங்களோட மனைவி கயாதுவ வந்து தேவர்கள்லாம் வந்து கடத்திட்டு போக ட்ரை பண்ணாங்க. ஹிரண்யகசிபு தவம் செய்ய போனப்ப. ஏன்னா ஹிரண்யகசிபுவே ஒரு கொடுமையான ஒரு அசுரன். அவங்களுக்கு பிறக்க போற பிள்ளையும் கண்டிப்பா ஒரு கொடுமையான அசுரனா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குழந்தைய நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் கடத்திட்டு போக பார்ப்பாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க நாரதர் அங்க வந்து இல்ல, இவங்க வந்து மிக சிறந்த டிவோட்டி இவங்க, பக்தன் இவங்க, இவங்கள ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கப்படுற குழந்தை வந்து மிக சிறந்த பக்தனா வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க தேவர்கள்ட்ட இருந்து கயாதுவ தன்னோட ஆசிரமத்துல வச்சு என்ன பண்ணுவாங்க, நிறைய பகவானை பத்தின விஷயங்கள் எல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க. நேரடியா குரு கிட்ட இருந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால பிரகலாத் மகாராஜ் அதுவும் என்ன பண்றாங்க, பகவானே மனசுல என்னைக்கும் நித்தியமா அம்மாவோட கருவுல இருந்து அவங்க கேட்டதுனால நித்தியமா பகவானை நினைச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில வந்த எல்லா கஷ்டங்களையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஓவர் கம் பண்ணிடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ ஸ்திரமான பக்தி ஏற்படுது இல்லைங்களா, அதுதான் ஸ்மரணம். பகவானை நித்தியமா மனசுல நினைச்சிட்டு இருக்கிறது. பாத சேவனம். மகாலட்சுமி அம்மா என்ன பண்றாங்க, பாத சேவனம் பண்றாங்க இல்லைங்களா, பகவானுக்கு எப்பயும் பாதங்களை அழித்து விட்டு தொண்டுகள் புரியுறாங்க இல்லைங்களா, அதுதான் பாத சேவனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவானோட திருப்பாதத்தையும் நம்ம மனசுல நினைவுல எப்பயுமே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அர்ச்சனம். அது வந்து பிருத்து மகாராஜரை நம்ம எக்ஸாம்பிளா பார்ப்போம். பிருத்து மகாராஜும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேணா அப்படின்றவங்க தான் அவங்களோட அப்பா. அவங்க வந்து கொடுமையான ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால பூமி மாதா தன்னோட வளங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு கொடுக்காம விட்டுடுறாங்க. அப்ப பிருத்து மகாராஜ் அவங்கதான் வந்து என்ன பண்றாங்க, பூமி மாதா கிட்ட வளங்களை எல்லாம் திருப்பி பெற்று அந்த வளங்களை எல்லாம் என்ன பண்றாங்க, பகவானுக்கு சேவையா அவங்க செய்யறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ டெய்டி வர்ஷிப். அதுக்கப்புறம் வந்தனம். அக்ரூரர் அவங்க எக்ஸாம்பிள். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்சனோட ராஜ்யத்துல அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க. அவங்களுக்கு கிருஷ்ணர் மேல அலாதி பிரியம், பக்தி. சரிங்களா, அப்ப ஆனா வந்து அவங்க கம்சனோட ஆட்சியில இருந்தனால அவங்க பகவானை வந்து தரிசிக்கும் வாய்ப்பு இல்லாமலே இருந்தது. ஆனா அந்த பக்தி அவங்களுக்கு இருந்தது இல்லைங்களா, அதனாலயே என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்சன் வந்து அவங்களே வந்து என்ன பண்ண சொன்னாங்க, பகவானை கூட்டிட்டு வர சொன்னாங்க விருந்தாவன்ல இருந்து. அப்போ அக்ரூரருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எப்படி நம்ம வந்து பகவானை பார்க்க போறோம், அந்த ஏக்கம் இருந்தது இல்லைங்களா, பல நாள் ஏக்கம். பகவானை பார்க்கணும், பகவான் எப்படி இருப்பாங்க, அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து அதாவது பாஸ்ட் டைம்ஸ்ல அவங்களோட எப்படி இருக்கும், இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம போனதுக்கு அப்புறம் பகவானை எப்படிலாம் நம்ம வந்து தரிசனம் பண்ணுவோம், இந்த மாதிரி மனசுல நிறைய எண்ணங்கள் அவங்க ஆசைகளை சேகரிச்சுக்கிட்டு பிரேயர்ஸா பாட்டு பிரேயர் சொல்லிக்கிட்டு என்ன பண்றாங்க, மதுரால இருந்து விருந்தாவன் வரைக்கும் அவங்க வராங்க, வந்து பகவானை அவங்க தரிசிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்தனம் அதுவும் ஒரு வகையான டிவோஷனல் சர்வீஸ். அப்புறம் தாஸ்யம். ஹனுமன் என்ன பண்றாங்க, பகவானுக்கு சேவை புரியுறாங்க இல்லைங்களா, பகவான் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா உடனே வந்து பகவானுக்கு அதை செஞ்சு கொடுத்தாங்க இல்லைங்களா, நிமிஷ மாத்திரத்துல. அப்ப அந்த மாதிரி தாசியம் அந்த ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாக்கியம். அர்ஜுனரோட கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்குமான நட்பின் உறவு, அதுவும் ஒரு வகையில பக்தி சேவை அப்படின்றத பார்க்கிறோம். ஆத்ம நிவேதனம். பலி மகாராஜா அவங்கள நம்மள எக்ஸாம்பிளா இங்க பார்க்கிறோம். பலி மகாராஜா என்ன பண்றாங்க, 3 அடி நிலம் வந்து வாமனனா வந்து பகவான் வந்து கேக்குறாங்க. பகவான்னு தெரியும், இருந்தும் என்ன பண்றாங்க அவங்க, சரின்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாங்க. அப்ப பகவான் என்ன பண்றாங்க, திரிவிக்ரம அவதாரம் எடுக்கிறாங்க. 2 அடி மண் 2 அடியாலே பூமியும் ஆகாயத்தையும் அவங்க அளந்துடுறாங்க. 3வது அடி மண் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பலி மகாராஜ் என்ன பண்றாங்க, தன்னோட தலையை வந்து அவங்க காமிக்கிறாங்க பகவான் கிட்ட. அப்ப கம்ப்ளீட் சரண்டர். சரிங்களா, அதுதான் வந்து தன்னையே பகவானுக்காக அர்ப்பணிக்கிற உயர்ந்த ஒரு விஷயம் ஆத்ம நிவேதனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பகவானுக்கு செய்ய முடியும். அதுல மிகவும் ஈஸியா நம்ம நல்லபடியா செய்யறது வந்து ஸ்ரவணம். நிறைய பகவானை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 3 விஷயங்கள் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த 3 வந்து சாண்டிங் பண்ணும்போது நம்மளால கொண்டு வர முடியும். ஒண்ணு வந்து நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கும் போது அதை நம்ம கேட்கிறோம், உச்சரிக்கிறோம், கேட்கிறோம், மனசுல பகவானை நிலை நிறுத்துறோம். அப்ப இந்த 3ம் ஒரே சமயத்துல நடக்கிறதுனால இந்த 3மே வந்து சாண்டிங் பண்ணும்போது நம்மளால அடைய முடியும். அப்ப இந்த 9 வகையான பக்தி தொண்டிலையும் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதான் பார்க்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பக்தி யோகம். மாதாஜி 9.4. மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி
न चाहं तेष्वस्थितः। हरे कृष्णा। மாதாஜி, நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன். நம்ம எல்லாருமே யாருக்குள்ளார ஐக்கியமா இருக்கோம்? பகவானுக்குள்ளார. விஸ்வரூப தரிசனம் 11வது அத்தியாயத்துல பகவான் குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? அதுல நம்ம பார்க்கும்போது தெரியும், பகவான் வந்து அந்த ஜட உலகத்தோட உருவமா வந்து விஸ்வரூப தரிசனத்தை காமிப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அனைத்தும் பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் பகவான் நமக்குள்ளார அடக்கமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பகவானுக்குள்ளதான் நம்ம அடக்கம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.5, 9.6. न च मस्तानि भूतानि पश्य मे योगमैश्वरम् भूतभृन्न च भूतस्थो ममात्मा भूतभावनः यथाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र गो महान् तथा सर्वाणि भूतानि मस्तानीत्युपधारय। हरे कृष्णा। கிருஷ்ண மாதாஜி, இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். இந்த பிரபஞ்சம் எல்லாம் பகவானோட ஒரு பகுதி, பார்ட் அண்ட் பார்சல். சரிங்களா? ஆனா பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்துல ஒரு பகுதியான்னு கேட்டா கிடையாது. இந்த பிரபஞ்சம் எல்லாம் பகவானுக்குள்ளார அடக்கம். சரிங்களா? இந்த பிரபஞ்சத்துல பகவான் ஒரு பகுதியானா கிடையாது. ஏன்னா ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? காற்று எப்படி ஆகாயத்தம் ஃபுல்லா பரவி இருக்கோ அதே மாதிரி பகவான் கிட்ட நம்ம எல்லாரும் அடைக்கலமா இருக்கோம். இதுல வந்து அச்சித்த பேத அபேத தத்துவம், அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவால முன்மொழியப்பட்ட கோட்பாடு. சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒற்றுமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். பகவானுக்கும் நமக்குமான ஒற்றுமை என்ன? சச்சித்தானந்த ஸ்வரூபம் இல்லைங்களா? அதுல நம்ம ஒற்றுமையை பார்க்கிறோம். வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து விபு, நம்ம அணு. அது எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு 2 எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து கடல் அளவு. சரிங்களா? கடல் ரொம்பவே பெரிதா அளவு அளக்க முடியாத அளவுக்கு உண்டு இல்லைங்களா? அதே வந்து அதுல உள்ள ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் தான் நம்ம. பகவான்ல ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான் ஜீவாத்மா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பகவான் விபு, நம்ம அணு. இப்போ கடல் தண்ணீர், கடல் விரிவானது, அளவிட முடியாதது. ஆனால் அதுல இருந்து ஒரு துளி எடுத்தோம் அப்படின்னா அதுல வந்து குவாலிட்டி வைஸ் ரெண்டுமே ஒண்ணு இல்லைங்களா? சுவை பார்த்தோம்னா இதுவும் உப்பா இருக்கும், அதுவும் உப்பா இருக்கும். ஆனா குவான்டிட்டி ஒரு துளி தண்ணியும் கடல் அளவும் ஒரே அளவா இல்ல இல்லைங்களா? கடல் அளவிட முடியாதது, இது சிறிய பாகம், அதுல ஒரு துளி தான் இது. அதே மாதிரி ஆனா குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே சுவையில தான் இருக்கும். அந்த மாதிரி பகவானுக்கும் நமக்கும் உள்ள ஒற்றுமைன்றது சச்சிதானந்த ஸ்வரூபம். ஆனா பகவானும் நம்மளும் குவான்டிட்டில ஒண்ணு அப்படின்னா கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பகவான் தீப்பிழம்பாட்டம், அதுல இருந்து வர தீப்பொறியாட்டம் ஜீவாத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பகவான் வந்து இந்த முழு உடல் அப்படின்னா நம்ம ஒரு அங்கம். அந்த மாதிரி நம்ம இந்த தத்துவத்தை நம்ம எடுத்துப்போம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தச்சு 9.8, 9.9. प्रकृतिं स्वामवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं कृष्णम् अवशं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबद्धन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. இந்த பிரபஞ்ச தோற்றம் யாருக்கு கீழ்ப்பட்டது? பகவானுக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. பகவானோட திருமேனில அடைக்கலமாகிறோம். மறுபடியும் பகவானோட திரு உள்ளத்தின்படி மறுபடியும் இந்த ஜட உலகம்
கிரியேஷன் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஜட உலகத்தோட சம்பந்தம் பகவானுக்கு எதுவுமே கிடையாது. சரிங்களா? பகவானோடது முழுக்க முழுக்க தெய்வீகமான விஷயங்கள் தான் எல்லாமே. சரிங்களா? இந்த ஜட உலகத்தில் உள்ள கோட்பாடுகள் எதுவுமே பகவான சம்பந்தப்படுத்தாது, பகவானை கட்டுப்படுத்தாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது பந்தப்படுத்த முடியாது, நடுநிலையில் அமைந்துள்ள நான். பகவானோட அம்சம் 6 அம்சங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல பற்றுதல் இன்மை அப்படின்ற ஒரு அம்சத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பகவான் எப்படி இருப்பாங்க? நடுநிலையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பற்றின்றி இருக்காங்க. இந்த பௌதிக செயல்களில் இருந்து நான் எப்பொழுதும் விலகியே உள்ளேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது மாயைக்கு அடியில கண்ட்ரோல்ல பகவான் என்னைக்குமே கிடையாது. மாயையை கண்ட்ரோல் பண்றவங்க பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சு 9.10. மயாத்யக்ஷேன பிரகிருதி சூயதே சச்சராச்சரம் हेतुनानेन कौन्तेय जगद्विपरिवर्तते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 3 சக்திகள் உண்டு பகவானுக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒண்ணு ஜட சக்தி, இன்னொன்னு ஆன்மீக சக்தி, இன்னொன்னு நம்ம ஜீவாத்மா. சரிங்களா? மார்ஜினல் சக்தி அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப எனது சக்திகளில் ஒன்றான ஜட சக்தி எப்படி இருக்கா? எனது மேற்பார்வையில் செயல்பட்டு, பகவானோட மேற்பார்வையில செயல்படுது, அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி, அதாவது முக்குணங்களின் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சு 9.11. அவஜானந்தி மாம் மூடா ஆனுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித உறவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவான் ஒவ்வொரு தடவையும் அவதாரம் எடுக்கும் பொழுது பகவானை பத்தின ஞானம் இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க? சாதாரண நம்மள மாதிரி ஒரு ஜீவாத்மா அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல அவங்கள நினைப்பாங்க. சக்திகள் மிகுந்து இருக்கிறவங்க அப்படின்றத நினைப்பாங்க இல்லைங்களா? துரியோதனன்லாம் அப்படிதான் நினைச்சாங்க. பகவான் கூடவே இருந்தாங்க. ஆனாலும் அவங்களால என்ன பண்ண முடியல? பகவானை தெரிஞ்சுக்கவே முடியல, அடையாளம் பார்க்கவே முடியல. அவங்களுக்கு நிறைய சக்திகள் உண்டு, அந்த அளவுலதான் அவங்களோட புரிதல் இருந்தது இல்லைங்களா? அப்போ மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன். எல்லாமே பகவானோடது, நம்மள உட்பட. நம்மளோட பிறப்பு இறப்பும் கூட யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? மாயை. மாயை அதான் நம்மளோட கர்மா, இதெல்லாம் சேர்ந்து. அப்ப நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டோம்னா பகவானை அடையிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாயை அப்படின்னு இந்த ஜட இயற்கை அது யாரோட கண்ட்ரோல்ல இருக்குது? பகவானோட கண்ட்ரோல்ல இருக்குது. அப்போ உன்னத உரிமையாளன் யாரு? பகவான். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போதே நம்ம மனசுல உள்ள அந்த ஆன்சைட்டி அது நம்மளை விட்டு போயிடும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம உரிமையாளன் அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம விருப்பப்படி இது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். அதனால நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு ஆன்சைட்டி வரும். ஆனா எல்லாமே பகவானோட திருவுள்ளத்தின்படி பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு, பகவான் தான் உரிமையாளன் அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது, இப்போ ஒரு கம்பெனியோட ஓனருக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் உண்டு இல்லைங்களா? பிசினஸ்ல நல்லபடியா ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணணும்னு. ஆனா அதுல உள்ள தொழிலாளிக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குமா? முதலாளி கொடுத்த வேலையை செஞ்சுட்டு வர்றதோட அவங்களோட வேலை முடிஞ்சிடும் இல்லைங்களா? முதலாளி கொடுத்த வேலையை திறன்பட செஞ்சிடணும், அவ்வளவுதான். அது தாண்டி அவங்களுக்கு வேற எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. ஆனா உரிமையாளனுக்கு எப்பயுமே ஸ்ட்ரெஸ் உண்டு இல்லைங்களா? நம்ம அதை தான் பண்ணிடுறோம். இந்த ஜட உலகத்துல நம்ம பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் என்ன மாயையில நம்ம வந்துடுறோம், அறியாமையில வந்துடுறோம் அப்படின்னா, நானே எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படின்ற என்னோட குடும்பம், என்னோட வாழ்க்கை அப்படின்றத நம்ம யோசிச்சு நம்ம வாழும்போது நமக்கு ஆன்சைட்டி வந்துடுது. நம்ம நினைச்சது நடக்குமோ நடக்காதோன்றது. ஆனா எல்லாமே பகவானோட சம்பந்தப்பட்டது. இன்க்ளூடிங் நம்மளோட குடும்பமுமே இந்த இந்த ஜென்மத்துல நமக்கு ஒரு குடும்பம் அமைஞ்சிருக்கு இல்லைங்களா?
அவங்க எல்லாருமே நிறைய கர்மங்கள் பண்ணிருப்பாங்க, நிறைய பிறவிகள் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த பிறவி கிடைச்சிருக்கு. அவங்க பகவானோட சம்பந்தப்பட்ட ஆத்மா அப்படின்றத நம்ம நினைச்சு நம்ம அவங்க எல்லாரையுமே ஒரு டிவோட்டிஸ் அந்த ஒரு மனப்பான்மையில நம்ம வந்து பார்க்கும்பொழுது ஆத்மா பகவானுக்கு முழு உரிமை உண்டு அவங்க மேல. அவங்க ஒரு கர்மத்தை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்க அந்த கர்மத்தை அனுபவிப்பாங்க. அவங்க பகவானை அடையணும். இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு தாத்பரியத்துல இல்லாம என்னோட குடும்பம், என்னோட விஷயம் அப்படின்னு நம்ம அந்த அதிகாரத்தை எடுத்துக்கும்போது நமக்கு டென்ஷன் வந்துடும். பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் வருது இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம உரிமையாளன் இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கும்போது, நம்மளோட கடமை என்ன? பகவான் நமக்கு கொடுத்த ஃபேமிலிய நம்ம நல்லபடியா நம்பளோட கடமைய அவங்களுக்கு நம்ம திறன்பட செய்யணும். ஒரு கணவன் அப்படின்போது தன்னோட குடும்பத்திற்கு தேவையான செயல்கள். மனைவி அப்படின்றபோது தன்னோட குடும்பத்துக்கு தேவையான செயல்கள். தன்னோட குழந்தைகள பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும். அவங்க இந்த உலகத்துல நல்லபடியா அவங்கள காப்பாத்திக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள செஞ்சு கொடுக்கணும். பகவான்ட்ட அவங்கள சம்பந்தப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கும்பொழுது, கிடைக்கும், கிடைக்காது அப்படின்ற ஒரு டென்ஷன் ஓரளவுக்கு நம்மளுக்கு குறைஞ்சு போயிடும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் இங்க? இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன். என்னை விட என்னோட குழந்தை மேல பகவானுக்கு உரிமை அதிகம். இல்லைங்களா? அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல நான் இருக்கும்போது, என்னோட கடமைய குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், இந்த மெட்டீரியல் நாலேஜ். இதை மட்டும் கொடுத்தால் என்னோட கடமை முடிஞ்சது. இல்லைங்களா? அப்போ 2 விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு, பகவான் தான் உன்னத உரிமையாளன் அப்படின்ற தாத்பரியத்துல வரும்போது, என்ன பகவான் கொடுத்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனமும் நமக்கு ஏற்படும். அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படாது? டென்ஷன் வராது. அதனால பக்தி மார்க்கம்ன்றது ரொம்பவே ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்மளால எடுத்துக்க முடியும். நம்மளோட லைஃப் மேனுவல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.12. மோகாஷா மோக கர்மாணோ மோகஜான விசேதசகம் ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்திதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ யார் வந்து பகவானை உள்ளபடி ஏத்துக்கலையோ அவங்க நிலைப்பாடு என்னன்னா, இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். சரிங்களா? அப்புறம் அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அப்ப யார் ஒருத்தவங்க பக்தி மார்க்கத்துல இல்லாம தன்னோட செயல்பாடுகளை, தன்னோட வாழ்க்கையை அவங்க வாழறாங்களோ, பகவான் யாரு, பக்தி தான் சிறந்தது அப்படின்றது தெரியாம வாழ்க்கையை வாழும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படாது? அவங்களுக்கு முக்திக்கான ஆவல் ஏற்படாது. பலன் நோக்கு செயல்கள் அவங்க செய்யும்போது தர்மம் அதர்மம் தெரியாம செய்வாங்க இல்லைங்களா? அதனால அதுவும் வந்து சரிவர இருக்காது. அறிவு பயிற்சிகள் நிறைய இந்த ஜட உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா? ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் அவங்களுக்கு இருக்காது. அப்போ எல்லாமே எதுல ஏற்படும்? அவங்களுக்கு தோல்வியில அடையுது. ஏன்னா பகவானை அடைய முடியலன்னும் போதே நமக்கு அந்த பிறவி தோல்விதான் இல்லைங்களா? அப்ப பக்தி சேவையில ஈடுபடுறதுதான் நம்மளுக்கு சிறந்த ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது யாரு வந்து பகவான் மீது நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ அவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சஸ்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. எதனாலனா சரியான கைடன்ஸ் இல்ல. மேனுவல் உங்களுக்கு தெரியல. இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்ன்றது தெரியாம வாழும்போது அது என்ன ஆகுது? தோல்வியில முடியுதுன்றதை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 9.30. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிமாஸ்ரிதாः பஜந்த்யனன்ய மனசோ த்யாத்வா பூதாதிமவ்யயம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மகனே, குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அதே வந்து அர்ஜுனன்ல என்ன பண்ணாங்க? பகவான ஏத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? துரியோதனன்லாம் ஏத்துக்கல. துரியோதனன், திருதராஷ்டிரன், சகுனி இவங்கெல்லாம் ஏத்துக்கல. அது அர்ஜுனன், பாண்டவர்கள், குந்தி மகாராணி இவங்கெல்லாம் பகவானை ஏத்துக்கிட்டாங்க, விதுரர்லாம். அப்ப பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.14.
सततं कीर्तयन्तो मां यतन्तश्च दृढव्रताः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्ता उपासते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பிரபுபாதா அவங்களோட வாழ்க்கையும் நம்ம இதோட ஒப்பிடலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்தியில் நிலைப்பாடு, அதாவது பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க? எப்பயும் பகவானோட புகழ கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? பிரபுபாதா என்ன பண்ணாங்க? தனக்கு கிடைச்ச கிருஷ்ண பக்திய இந்த உலகம் முழுக்க எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்த்தாங்க இல்லைங்களா? அப்போ பகவானோட புகழ கீர்த்தனம் செய்வாங்க. திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு, அதுல வந்து திடமான உறுதியோட இருப்பாங்க. தோய்வடையவே மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எப்படியாவது பகவானுக்கு நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றதுல அவங்க திடமா இருப்பாங்க. எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இந்த வாழ்க்கையில, ஜட வாழ்க்கையில என்ன ஒரு நிலைப்பாடு இருந்தாலும், கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ, ஆனா அவங்க எதுல மட்டும் அவங்க வந்து மாறவே மாட்டாங்க. பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல மட்டும் மாற்றமே இருக்காது. ஒரு தாய் தன்னோட குழந்தைக்கு வந்து என்ன ஒரு கஷ்டம் இந்த குடும்பத்துல இருந்தாலும் சரி, உடம்பில் வருத்தம் இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? குழந்தையை கவனிக்கிறதுல, பராமரிக்கிறதுல அவங்க என்னைக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மனநிலையோட என்ன ஒரு கஷ்டம் இந்த ஜட உலகத்துல வந்தாலும் பக்தர்கள் என்ன பண்ண மாட்டாங்க? பக்தியிலேருந்து அவங்க பிறழவே மாட்டாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 9.70. पिताहमस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रमोंकार ऋक्साम यजुरेव च. हरे कृष्णा. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்றது இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அதாவது அறியப்பட வேண்டிய பொருள், நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னா, அதாவது கான்பிடென்ஷியல் நாலேஜ்லயே பாத்தீங்கன்னா 3 விஷயங்கள் உண்டு. ஒண்ணு வந்து கான்பிடென்ஷியல் நாலேஜ். அது என்ன? முதல் படி அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் அல்ல ஆத்மா அது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆத்மா பகவானை தெரிஞ்சுக்கணும், யாரு பகவான்றதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ், அப்படி தெரிஞ்சுக்கிட்ட பகவானுக்கு தன்னை பக்தி சேவையில ஈடுபடுத்திக்கணும். இதுதான் வந்து இருக்கலே உயர்ந்த ஒரு விஷயம். அப்ப அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும், நம்ம கிட்ட உள்ள கல்மிஷங்கள், பாபங்கள் இதெல்லாம் தூய்மைப்படணும் அப்படின்னா அது பகவான் மேல நம்ம பக்தி செய்யும் போது அது ஏற்படும். அப்ப தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. மாதாஜி 9.18, 9.19. 18-19. गत्कर्ता प्रभु साक्षी निवास शरणं सुहृत् प्रभव प्रलयत्तानन् निदानं बीजमव्ययम् तपाम्यहमहं वर्षं निगृह्णाम्युत्सृजामि च अमृतं चैव मृत्युश्च सदसच्चाहम् अर्जुन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே இலக்கு, ஆத்மாவோட இலக்கு பகவான். காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்கும் இடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்னு பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.20, 21. त्रैविद्या मां सोमपा भूतपापा यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान् दिवि देवभोगान् ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रयी धर्ममनुप्रपन्ना गतागतं काम कामा लभन्ते. हरे कृष्णा.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக தேவர்களை வேதங்களை பயின்று சோம ரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பிறப்பினை அடைகின்றனர் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது வேத சாஸ்திரத்தின் முறைப்படி நிறைய யாகங்கள், தானங்கள், தர்மங்கள்லாம் செய்யறவங்க என்ன பண்றாங்க? சொர்க்கலோகத்தை அடையிறாங்க. சரிங்களா? வேதங்களை பயின்று இந்த புண்ணியங்கள் பண்ணா நமக்கு இந்த நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க? சொர்க்கலோகத்தை அடையிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? தேவர்களை வழிபடுறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப மறைமுகமாக பகவானை வழிபடுறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க? பாப செயல அவங்க என்னைக்குமே தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. சரிங்களா? முழுக்க முழுக்க நம்ம சொர்க்கத்துல என்னென்ன நன்மைகள் கிடைக்குமோ அதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வேதத்திலும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான செயல்களை தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. புண்ணியமான இந்திர லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். சரிங்களா? சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு அங்க நல்லா என்ஜாய் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க செஞ்ச அந்த ஒவ்வொரு தான தவத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த புண்ணிய பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கு திரும்பி வருவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப புலன் இன்பத்திற்காக தன்னை நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன பண்றாங்க? வேத தர்மத்தை பிடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா இவங்களுக்கு என்ன ஏற்படாது? மோட்சம் கிட்டாது. பிறப்பு இறப்பினிடையே தான் அவங்க இருப்பாங்க. நிறைய யாகங்கள், தானங்கள், தவங்கள் செய்வாங்க. போய் சொர்க்கத்துல நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. மறுபடியும் புண்ணிய பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்துல பிறவி எடுப்பாங்க. அப்ப அதுலயும் பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு தாத்பரியம் உண்டு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.22. अनन्याश्चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு பகவானோட திவ்யமான ரூபங்கள் அது மேல நம்ம தியானம் செய்யணும். களங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களோ, சரிங்களா? களங்கமற்ற பக்தின்றது டீவியேஷன் இல்லாம பக்தி யோகம் தான் சிறந்தது. அப்ப பக்தி செய்யதான் சிறந்ததுன்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க? களங்கமற்ற பக்தியுடன் பகவானை தன்னோட குழந்தையா நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எந்த டீவியேஷனுமே ஏற்படாது. பக்தி மார்க்கத்துல நம்மளால நல்லபடியா நிலைச்சு இருக்க முடியும். சரிங்களா? அப்போ களங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப வேண்டியவற்றை கொடுத்தும் அப்படின்னா என்ன கொடுப்பாங்க பகவான்? பக்தியில இன்னும் நல்ல முன்னேற்றத்தை பகவான் கொடுப்பாங்க. இருப்பவற்றை காத்தும் அப்படின்னும் போது நம்ம செய்யற பக்தியில எந்த தடங்களும் ஏற்படாம அந்த தூய்மையான பக்திய காத்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல மெட்டீரியல் ப்ராக்ரஸ் அப்படின்றத நம்ம பகவான் கிட்ட கேட்கவே கூடாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒருத்தவங்க கிட்ட பழகுறோம், இல்ல நம்ம கிட்ட ஒருத்தவங்க பழகுறாங்க, நம்ம கிட்ட எதையோ ஒண்ணு எதிர்பார்த்து பழகுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு அவங்க மேல ஒரு நல்ல ஒரு அன்பு ஏற்படுமா? இல்லைங்களா? ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து நம்ம கிட்ட பழகுறாங்க அப்படின்னா நமக்கு அவங்க மேல ஒரு முழுமையான அன்பு ஏற்படாது. சரி, இதுக்காக தான் நம்ம கிட்ட பழகுறாங்க, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த உறவை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம் இல்லைங்களா? அதே ஒருத்தவங்க நம்ம கிட்ட உண்மையான அன்போட நம்ம அவங்களை திட்டினாலும் சரி, அவங்களை கடிஞ்சுக்கிட்டாலும் சரி, அவங்க நம்ம கிட்ட உண்மையான அன்போடயே இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல நமக்கு என்ன ஏற்படும்? ஒரு உண்மையான உன்னத அன்பு ஏற்படும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தியும். பகவான் கிட்ட போய் நம்ம ஏதோ ஒண்ணு கேட்டோம் அப்படின்னா அப்ப பிசினஸ் மைண்டடா இருக்கும். நான் இதை செய்யறேன், எனக்கு நீங்க இதை செய்யுங்க. அப்ப அந்த ஒரு உகப்பு ஒரு பக்திய நம்மளோட பக்தி ஒரு சந்தோஷத்தை பகவானுக்கு கொடுக்காது. அதே நம்ம பகவான் மேல நம்ம அன்பை மட்டும் காமிச்சா, இப்ப நம்ம குழந்தைய வளர்க்கிறோம், பின்னாடி நமக்கு வயதான காலத்துல நம்மள நல்லா பாத்துப்பாங்க அப்படி அதனால நம்ம வளர்க்குறோமா? கிடையாது. முழு அன்பையும் கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் திறன்பட செஞ்சு வளர்க்குறோம் இல்லைங்களா? என்னை பாத்துப்பாங்களோ பாத்துக்க மாட்டாங்களோ, நான் அவங்களுக்கு நல்லபடியா எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தானே செய்யறோம். அதே மாதிரி பகவானுக்கும் நம்ம பக்தியை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்காம நம்ம செய்யணும். அதுதான் பகவானுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும்.
அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் களங்கமற்ற பக்தி. சரிங்களா? எந்த ஒரு டீவியேஷனும் இல்லாம அதே சமயத்துல பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய பக்தி. அப்போ அந்த மாதிரி நம்ம செய்யும்போது பகவான் நமக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மத்தசி 9.23. 23. ம். येऽप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि मामेव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். இப்போ இதர தேவர்களை வழிபடுறதும் பகவானை மட்டுமே வழிபடுறதா தாங்க தாத்பரியம். ஆனா என்னன்னா இன்டைரக்டா வழிபடுறாங்க. குந்தின் மகனே, அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 9.25. லலிதா மாதாஜி. 25. यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनोऽपि माम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூத்தங்களை வழிபடுபவர்கள் பூத்தங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னிடமே வாழ்வர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தேவர்களை நிறைய ஸ்திரமா வழிபடுறாங்க அப்படின்னா அவங்க தேவர்களோட உலகத்துக்கு போவாங்க. முன்னோர்களை சிலவங்க வழிபடுவாங்க. அந்த மாதிரி முன்னோர்களே பிரதானமா வச்சு வழிபடுறவங்க. முன்னோர்களுக்குன்னு இடங்கள் உண்டு இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துக்கு அவங்க போவாங்க. பூத்தங்களை வழிபடுறவங்க பூத்தங்களிடையே பிறவி எடுப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா பகவானை வழிபடுறவங்க பகவானோட லோக்கம் வைகுண்டம் கோலோகத்தை அடைஞ்சவங்க திரும்பி வரவும் மாட்டாங்க. நித்தியமா அங்கேயே பகவானுக்கு பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.26. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தியுபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றத கர்மயோகத்துல பார்த்தோம். பக்தியோட அன்புடனும் பக்தியுடனும் அப்படின்றது இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சும்மா கடமையேன்னு நம்மள வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு பகவான் சொல்லிட்டாங்க பகவத்கீதையில அப்படின்னு சொல்லிட்டு போய் கடமையேன்னு வந்து பகவானுக்கு எல்லாத்தையும் கொடுக்காம என்ன பண்ணணும்? அன்புடனும் பக்தியுடனும் ஓர் இலையோ துளசியோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. ஏன்னா பகவானுக்கு பசி தாகம்லாம் கிடையாது. அவங்களுக்கு இந்த ஜட உடல் அப்படின்றதே கிடையாது இல்லைங்களா? அவங்களோடது ஆன்மீக இது ஸ்பிரிச்சுவல் சச்சிதானந்தம். அப்போ அவங்க என்ன என்ன பாக்குறாங்க? நம்ம கொடுக்கறதுல என்ன அவங்க பாக்குறாங்க? நம்மளோட அன்பையும் பக்தியும் தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர நம்ம என்ன கொடுக்குறோம்ன்றது முக்கியத்துவம் கிடையாது இல்லைங்களா? அப்போ இலையா இருக்கட்டும் பூவா இருக்கட்டும் பழமா இருக்கட்டும் நீரா இருக்கட்டும் ஆனா அதுல அன்பும் பக்தியும் இருந்தால் அதுதான் பகவான் அங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விதுரர் பகவான் வந்து சமாதானத்திற்காக ஹஸ்தினாபுரம் போவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஹஸ்தினாபுரத்துல அவங்க தங்க மாட்டாங்க. ஏன்னா சமாதானத்திற்காக போறதுனால அங்க அவங்க தங்க மாட்டாங்க. எங்க போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விதுரரோட இல்லத்துல போய் அவங்க தங்குவாங்க. அவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா விதுரருக்கு வந்து தன்னோட வீட்டுக்கு பகவான் வராங்கன்ன உடனே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவான் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு சந்தோஷத்தின் உச்சத்துல என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க மனைவி வந்து வாழைப்பழத்தை உரிச்சு தோலை வந்து பகவான்கிட்ட கொடுத்துட்டு பழங்களை கீழே போட்டுருவாங்க. ஆனா அந்த பக்தியும் அன்பும் தனக்கு சேவை பண்ணணும் தன் மேல அன்பை காண்பிக்கிறாங்க இல்லைங்களா? அத பகவான் எடுத்துக்கிட்டு அந்த தோலையும் அவங்க என்ன பண்றாங்க? அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சபரிமாதா அவங்களோட ஸ்டோரியிலும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அவங்க சுவைச்சு குடுக்குறாங்க பழங்களை. ஆனாலும் பகவான் அதை என்ன பண்றாங்க? எடுத்துக்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு இருந்த அந்த நம்பிக்கை பக்தி அன்பு. அவங்களோட குரு சொல்லியிருப்பாங்க உன்னை வந்து ராமர் வந்து உன்னோட குடிலுக்கு வருவாங்கன்னு சொன்ன அந்த நாள்ல இருந்து அதுவும் குரு கிட்ட கேட்கல என்னைக்கு வருவாங்க எந்த நேரத்துல வருவாங்க அப்படின்றதெல்லாம் கேட்கல. என்ன பண்றாங்க? நம்ம வீட்டுக்கு யாராவது வந்து அதை நம்ம ஃபர்ஸ்ட் கேட்போம் இல்லைங்களா? போன் பண்ணிட்டு வாங்க எப்ப வருவீங்க
அந்த நேரத்துல என்னை ஃப்ரீ பண்ணிக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா வந்து சபரி மாதாகிட்ட அவங்க குரு சொன்னாங்களாம், ராமர் வந்து உன்னோட குடிலுக்கு வருவாங்கன்னு. அந்த நாள்ல இருந்து வயதான காலத்துல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நாளும் பகவான் இந்த நேரம் தன்னோட குடிலுக்கு வருவாங்க. இந்த நேரம் ராமச்சந்திர பிரபு நம்மளோட குடிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளவு பெர்ஃபெக்ட்டா அவங்கள வந்து வரவேற்கணுமோ, அந்த அளவுக்கு 1 நாள், 2 நாள் இல்ல. வருடங்கள்ல அவங்க செய்றாங்க. அப்ப அவங்களோட பக்தி எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும், எவ்வளவு ஆழமானதா இருக்கும். அவங்களோட அன்பு எவ்வளவு உயர்ந்தது, ஆழமானதா இருக்கும். இல்லைங்களா? அப்ப அவங்க பகவானுக்காக சேகரிக்கிற பழங்கள்லாம் வந்து எதற்காக சுவைச்சாங்க அப்படின்னா, பகவான் அத சுவைக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் ஏற்பட்டுறக்கூடாது. ஒரு புளிப்பாவோ, கசப்பாவோ அவங்களுக்கு ஒரு உணர்வ குடுத்துறக்கூடாது. எல்லாமே சுவை நிறைஞ்ச பழங்களா அவங்களுக்கு குடுக்கணும். அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருந்ததுங்களா, அன்பும், பக்தியும். அந்த ஒரு தாத்பரியத்தோட அவங்க குடுத்ததுனால தான், பகவான் என்ன பண்றாங்க, அந்த பழங்கள சுவைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ உன்னதமான டிவோட்டீஸோட அடையாளங்கள் நம்ம இதுலேருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதனாலயும் நம்மளுக்கும் பக்தி எப்படி பண்ணணும்ன்ற ஒரு புரிதல் ஏற்படுது இல்லைங்களா? அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கிறது. மாதாஜி 9.27. यत्करोषि यदश्नासि यज्जुहोषि तदासि यत्तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मदर्पणम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. இது ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம். சரிங்களா? நமக்கு கர்மபந்தம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காகவும், அதற்கப்புறம் வந்து பகவானை சம்பந்தப்படுத்தி நம்மளோட செயல்கள் இருக்கணும், பக்தி சேவையா இருக்கணும் அப்படின்ற பட்சத்திலையும் இந்த ஸ்லோகத்தில் உள்ள விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். எதை செய்கின்றாயோ, எதை உண்கின்றாயோ, எதை படைக்கின்றாயோ, எதை கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை நீ செய்கின்றாயோ, அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 9.29. समोहं सर्वभूतेषु न मे द्वेषोऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ, பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பகவானுக்கு யார் மீதும் பொறாமை கிடையாது. எனக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க, அதனால அவங்களுக்கு நான் நன்மைகள் செய்வேன். மெட்டீரியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சரிங்களா? எனக்கு இவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்ணல, அதனால நான் உங்களுக்கு நன்மைகள் செய்யவே மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது. எல்லா உயிர்வாழிகளுக்கும், மனிதர்கள் மட்டும் கிடையாது, எல்லா உயிர்வாழிகளுக்கும் பகவான் தேவையான அனைத்து விஷயங்களும் கொடுக்குறாங்க. பாரபட்சம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறவங்க மேல ரொம்பவே அன்பு அதிகம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பக்தி பண்றவங்களுக்கும் பகவான் மீது அன்பு அதிகம், பகவானுக்கும் பக்தன் மீது அன்பு அதிகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.30. अपि चेत् सुदुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव समन्तव्यः सम्यगव्यवसितो हि सः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது ஆரம்ப நிலையில இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதை முதல் தடவையா பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப நமக்கு இன்னும் அந்த பெர்ஃபெக்ஷன் அது வந்து கிடைக்கிறதுன்றது கொஞ்சம் இன்னும் சிரமமா இருக்கும். அதனால என்ன ஆகும், இந்த முக்குணங்களினால சிறிது தவறுகளும் ஏற்படும். குழந்தை எப்பயுமே நடக்க ஆரம்பிச்ச உடனே நல்லபடியா நடந்துராது. ஆனால் நடக்க பழக பழக அதற்கு நல்லபடியா நடக்கும் திறன் வருது இல்லைங்களா? அதே மாதிரிதான் ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 9.31. லலிதா மாதாஜி. क्षिप्रं भवति धर्मात्मा शश्वश्चान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். யாரு?
ஆரம்பத்தில் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் பிறகு பக்தி தொண்டில் அவங்க பிறழாது இருக்கும்போது அவங்க சாதுவாவே நம்ம கருதுறோம் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி உள்ளவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெகு விரைவில் ஆகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது நல்ல குணத்திலிருந்து வர்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆரம்பத்துல கொஞ்சம் சிறிது தடுமாற்றம் இருந்தாலும் ஏன்னா கிருஷ்ண பக்தியில இன்னொன்னு என்ன அப்படின்னா, எந்த அசுரனும் வந்து பகவான தவம் பண்ணி அடைஞ்சதா சரித்திரம் இல்ல இல்லைங்களா? எந்த அசுரனும் வந்து பகவான் நோக்கி தவம் பண்ணி வரம் வாங்கி அதனால வந்து எல்லாரும் மகிழ்ச்சாங்க அப்படின்றது கிடையாது. ஏன்னா எப்பயுமே அசுரர்களுக்கு அவங்க வரங்களை கொடுக்கவும் மாட்டாங்க, ஆதரவு கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போ கிருஷ்ண பக்தியில் உள்ளவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பக்தியை அவங்கள சரியான பாதையில அவங்கள கொண்டு வரும். நல்ல குணத்திலிருந்து வர பக்தி செயல்கள் அதுல பழக பழகவே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை அவங்க அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. என்னைக்கு நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறோமோ, நம்ம கிட்ட உள்ள அனர்த்தங்கள் எல்லாமே படிப்படியா விலகிடும். பக்தர்களோட அசோசியேஷன்ல இருக்கிறதுனாலயும் ஒண்ணு, ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்ம நிறைய உன்னதமான பக்தர்களோட நிலைப்பாட பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப அம்பரீஷ் மகாராஜ் பார்த்தோம். அவங்க என்ன பண்ணாங்க? தன்னை அழிக்கிறதுக்காக வந்த துர்வாச முனி, அப்புறம் வந்து அவங்க அனுப்பிச்ச டீமன் அப்பெல்லாம் வந்தும் அவங்க என்ன பண்ணல? அவங்க வந்து வருத்தப்படல. அவங்க என்ன பண்றாங்க? அவங்கள திரும்பவும் வந்து ரிவெஞ்ச் எடுக்கல. அவங்க மன்னிச்சு விடுறாங்க. ஹம்பிள்னஸ் அதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு மனநிலையில எல்லாம் பக்தர்கள் இருக்காங்கன்றத பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க என்ன பண்ணுவாங்க? தன்னை அந்த நிலைக்கு அவங்க உயர்த்திப்பாங்க. அப்படி வந்து அந்த நிலையில வந்து பக்தியில அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க? என்றைக்குமே பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணவங்க. எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றத டிவோட்டி மூலியமாவே பகவான் வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. பிரகலாத் மகாராஜுக்கு கூட எவ்வளவோ கஷ்டங்கள் வந்துச்சு. ஆனா அவங்களுக்கு என்ன ஏற்படல? அழிவுன்றது ஏற்படல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.32. மாம் ஹி பார்த்த வியபாஷித்ய ஏபி சிஹு பாபநோனயः ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தேபி யாந்தி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணமடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். அதாவது பக்தி மார்க்கத்துக்குன்னு ஒரு நிலைப்பாடெல்லாம் கிடையாது. இவங்கதான் எனக்கு பக்தி பண்ணணும், இவங்க பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. உயிர்வாழிகள் ஜீவாத்மா அப்படின்ற தகுதியே போதும். பகவானுக்கு பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்தி பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.34. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தைவம் மாத்மானம் மத்பராயண. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. 9.34 ஸ்லோகத்துல பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றத பார்க்கலாம். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, சரிங்களா? மனம் அதை ஃபர்ஸ்ட் நம்ம பகவான் பக்கம் திருப்பிடணும். எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்றத பகவான் நமக்கு வழிகாட்டி கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த நிலைப்பாடுல நம்ம பகவானை நிச்சயமாக அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சகல்பதருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவனுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். அட்டெண்டன்ஸ் எல்லாரும் அவசியம் மார்க் பண்ணிடுங்க. பிரபுஜி வந்து இதுல ஷேர் பண்ணிருக்காங்க சாட் பாக்ஸ்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் லீவ் பண்றேன். அவசியம் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி ஃபார் யுவர் சர்வீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மிகவும் ரகசியமானது எது? பொருள் மற்றும் ஆவி பற்றிய அறிவு, பக்தி பற்றிய அறிவு, கேவல பக்தி பற்றிய அறிவு, தூய பக்தி பற்றிய அறிவு, அறிவியல் அறிவு.